Hello friends, welcome to Chittoor Girls Innovation. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா கிச்சன் ஆர்கனைசர் தான். எங்கேருந்து பார்க்குறோம்னா கனன் ஸ்மார்ட் எங்கே இருக்குது? நம்ம கணபதியில் சங்கனூர் ரோடு இருக்குங்களா, அங்கே முன்னாடியே இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா 5 பீஸு இன்னும் 50 ருபீஸ் தாங்க. இது 2 பீஸு, இது வந்து 50 ருபீஸ் தாங்க. இது வந்து எக் பாக்ஸு, இது 50 ருபீஸ் தான். இது வந்து 4 பீஸ் செட்டு, இது 50 ருபீஸ் தான். இது வந்து சூப்பரான பாக்ஸ் ஆர்கனைசரு. இது வந்து 110 போட்டுருக்கோம். இது 50 ருபீஸ் தான். இது வந்து 4 பீஸ் செட்டு, இது 50 ருபீஸ் தாங்க. இது எல்லாமே 100 ருபீஸ் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் செட்டு. இது வந்து மசாலா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 5 பீஸ் செட்டு. வந்து 3 பீசஸ் கண்டெய்னர்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. 49 ருபீஸ்க்கு. ஹோம் ஒன் பிளாஸ்டிக் 5 பீஸ் செட்டு பார்த்தீங்கன்னா 49 ருபீஸு. ஒரு எக் பாக்ஸ் வந்து 49 ருபீஸுங்க. ஹோம் ஒன் பிளாஸ்டிக் வந்து கண்ணன் ஸ்மார்ட்டோட ப்ராடக்ட்டு. நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்கு. நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்கனைசர் வந்து வித் லிட்டோடு வந்துடும். நீங்கள் என்ன வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுவும் 49. 4 பீஸ் செட் வந்து கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா அதுவும் 49 ருபீஸு. 5 பீஸ் செட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும். அதுவும் வந்து 5 பீஸ் செட்டு வந்து 49. 3 பீஸ் செட்டு ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து 49 ருபீஸு. பிங்க் கலரில் இருக்கும் 5 பீஸ் செட்டு, அதுவும் வந்து 49. 2 பீஸ் செட்டு ப்ளூ கலரில் ஒன்று வரும், அதுவும் வந்து 49. நெக்ஸ்ட்டு வந்து 99க்கு பார்க்கலாங்க. பாலி செட் 3 பீஸ் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், அது வந்து 99. பாலி செட் 3 பீஸ் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், அதுவும் 99. மல்டிபர்பஸ் இதுங்க. அப்புறம் மசாலா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 99. நான் நேற்று காட்டின வீடியோவில் வந்து இந்த ரோலர் காட்டியிருந்தேன் இல்லைங்களா, ட்ராலி. இந்த ஸ்டாண்டு வந்து நீங்கள் தான் ஃபிட் பண்ணிக்கணும். அது வந்து ஃபிட் ஆகியிருக்காது, அதுக்குள்ளே எல்லாமே இருக்கும். நாமளே வந்து அதை ஃபிட் பண்ணிக்கணும். அதில் வந்து அந்த பாக்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். அதுலேயே வந்து நல்லா பாலி செட் லாக்குன்னு சொல்லியிருப்பேன் ஒன்று. 300 ml எல்லாம் வந்து நல்லா டைட்டாக ஏர் டைட் கண்டெய்னருங்களா, லிட்டு. நீங்கள் என்ன வேணாலும் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குலாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் நட்ஸு போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ கிச்சனில் வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஏதாவது வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் இப்போ பட்டாணி நம்ம சீசன் வந்துடுச்சுங்க, நீங்கள் அதை கூட வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கும், கெட்டு போகாமல். ஃப்ரிட்ஜ் டோரில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.